அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்துக்களில் ஆ என்ற எழுத்து எப்படி முதல் எழுத்தாக தொடர்கிறதோ அதுபோன்று உலகம் ஆதி பகவன் என்ற முழுமுதற் கடவுளில் தொடங்குகிறது. கற்றதனால் ஆய பயன் என்புள் வாளறிவன் நற்றார் தொழார் எனின். கற்றதனால் ஆய பயன் என்புள் வாளறிவன் நற்றார் தொழார் எனின். அறிவே இறைவனாக உருவான கடவுளின் திருவடிகளை வணங்காதவர்கள் கற்ற கல்வியினால் விளையும் பயன் ஒன்றுமில்லை. மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலர்களில் அதன் மனமான இறைவனை சரணடைந்தவர்கள் பூமியில் நீண்ட காலம் வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. இது வேண்டும் இது வேண்டாம் என்ற நிலையை தாண்டிய இறைவனடியை சேர்ந்தவர்களுக்கு எப்போதும் துன்பம் இல்லை. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இருளிலே சேர்க்கின்ற தீவினைகளில் சேராத இறைவனின் புகழை விரும்புபவர்களிடம் தீவினைகள் சேர்வதில்லை. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஐம்புலன்களாகிய மெய் வாய் கண் மூக்கு செவி ஆகிய புலன்களை அவித்த இறைவனுடைய பொய்யற்ற ஒழுக்க நிலையில் நின்றவர் நிலை பெற்று வாழ்வர். தனக்கு ஊமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்கு ஊமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்கு நிகர் இல்லாத இறைவனுடைய திருவடிகளை சார்ந்தவர்களுக்கு அல்லாமல் மற்றவர்களுடைய மனக்கவலையை மாற்றல் அரிது. அறவாழி அந்தனர் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அறவாழி அந்தனர் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அறக்கடலாக விளங்குகின்ற இறைவனுடைய திருவடிகளை சேர்ந்தவர்களை தவிர மற்றவர்கள் பிறவிக் கடலை கடத்தல் அரிது. கோழி பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. மெய் வாய் கண் மூக்கு செவி ஆகிய புலன்கள் இருந்தும் இயங்காவிட்டால் என்ன நிலையோ அதே நிலைதான் ஈடற்ற ஆற்றலும் பண்பும் கொண்ட இறைவனை வணங்காதவனின் நிலையும். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இறைவனுடைய திருவடிகளை சேர்ந்தவர்கள் பிறவி என்ற பெருங்கடலை நீந்தி கரை சேர்வர். மற்றவர்கள் பிறவி பெருங்கடலை நீந்தி கரை சேர்வது கடினம்.